Hi friends, welcome back to Revati Sinivasan's View. இன்னைக்கு நாம பார்க்க போறது ட்ரெடிஷனலான சூப்பரான ஒரு ரெசிபி வெண்பொங்கல் எப்படி செய்யறது அப்படின்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்க நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். பர்ஃபெக்டான வெண்பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன நோட்ஸும் சூப்பராக உங்களுக்கு தெளிவாக விளக்கும். வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கரில் 150 கிராம் பச்சரிசி சேர்த்துருக்கோம். 50 கிராம் பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். பச்சரிசி பயத்தம்பருப்பு ரெண்டும் ஒன்றாவே போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு ஊற விட போகிறோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கழுவிடலாம். கழுவி எடுத்து வச்சிடலாம். நல்லா 1 மணி நேரம் ஊறின பிறகு நல்லா இந்த மாதிரி ஊறி இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு இப்போது வேக விட போகிறோம். குக்கர் மூடிட்டு 5-6 விசில் விடலாம். இப்போ நம்ம 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துருக்கோம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம தண்ணி கரெக்டாக வச்சோன்னா கரெக்டாக வரும். 1க்கு 3 தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம 150 கிராம் அரிசிக்கு 50 கிராம் பருப்பு போட்டிருக்கோம். 2 கப் வரும். 2 கப் அப்படின்னா 6 கப் தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுருக்கோம். சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்றதுனா தனி வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் கீழே ஷேர் பண்ணுறேன். பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பொங்கல். இப்போ நம்ம வெண்பொங்கலுக்கு தாளித்து விட்டுடலாம். தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். மிளகு, சீரகம், கறிவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், முந்திரி தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். முந்திரின்றது ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா இடித்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக இடித்து வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் உருகின பிறகு ஒவ்வொரு பொருளாக போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிளகு, சீரகம் போட்டு பொரிய விடலாம். வெடிக்கும், அதனால் மூடி வச்சிடலாம். மிளகு நல்லா வெடித்து வந்த பிறகு இந்த மாதிரி திறந்துட்டு மீதி இருக்கிற எல்லா பொருளும் அடுத்தடுத்து போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ பச்சை மிளகா போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு முந்திரியும் போட்டிருக்கேன். கறிவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி கடைசியாக போட்டுக்கலாம். இஞ்சி நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் அப்படின்னா கருகிடும். அதனால் நம்ம கடைசியாக போட்டு வதக்கி சேர்த்துக்க போகிறோம். முந்திரி நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருந்த பொங்கலில் இந்த தாளிப்பை எடுத்து கொட்டி நல்லா கலந்துக்கலாம். எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் நெய்யும் இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி நெய் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். கோயிலில் கிடைக்கக்கூடிய பிரசாதம் வெண்பொங்கல் நம்ம இப்போ வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். நல்லா சூப்பரான ஃப்ளேவரோட சூப்பர் வெண்பொங்கல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெண்பொங்கல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பொங்கலுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை சட்னியும்
கத்திரிக்காய் கோட்ஸும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கத்திரிக்காய் கோட்ஸு எப்படி செய்கிறது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறது அப்படின்றத நான் லிங்க்கு கீழே ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.